ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு Srm Sheep Farm. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய ஃபார்மில் வந்து புதிய வரவுகள் இவங்க 3 பேர் நெல் ஜுடிப்பி இல்லை பியூர் ப்ரீடு ஃபார்மில் வந்து இப்போ தான் வந்திருக்காங்க. வந்து கிட்டத்தட்ட 1 வீக் ஆகுது. இப்போ தான் செட் ஆகிருக்காங்க. இன்னும் வந்து இவங்களை குளிப்பாட்டலை, தயாராகிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் இயருக்கு மற்றதெல்லாம் ஃபீடிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல க்ரோத் நல்லா இருக்குது. குட்டிங்கெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு நல்லா தெரியும். இது மாஷால்லாம் நல்லா இருக்கேன், பார்த்தா அவங்களுக்கு நல்லா தெரியும். இவர் குண்டூர், இவர் மார்ஷில்லா தான். இவர் இப்போ நல்ல தோற்றம், அருமையான தோற்றம். இவங்க குண்டூர். ஒரு நல்ல ரெட்டை குறுக்கு, நல்ல அருமையான தரம் ப்ரோ. இவரை பார்த்தா தெரியும், நல்ல சொல்ல தேவையில்லை. அதே போல் நம்மளுடைய ஷிப்புக்கு எப்பவும் வந்து எல்லாருக்கும் பேர் வச்சு தான் நம்ம வந்து கொடுக்குறது. அதனால் வந்து எல்லாருக்கும் பேர் உண்டு, கண்டிப்பாக வச்சுருவோம். அந்த மாதிரி வந்து பேரை கூப்பிட்டு நம்ம பழக்கிறதுனால, ஆனால் நம்ம வந்து குர்பானுகளுக்காக வந்து தயார்படுத்துறதுனால எல்லோரும் வந்து பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி தயார்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ ஃபார்ம் செட்டப் உங்களுக்கு தெரியும், என்ன மாதிரி செட்டப் பண்ணியிருக்கோன்ட்டு. எல்லாம் வந்து கீழே இருந்து க்ளீன் பண்ணுற மாதிரி பக்காவாக செட்டப் பண்ணியிருக்கோம். தெரியுதுங்களா? ஃபுல்லாக ரயில் செட்டப்பு, க்ளீனிங் ஈஸியாக இருக்கும். அப்புறம் இந்த தீவன ஷெட் இருக்குது பார்த்திங்களா, இதை எடுத்துகிட்டு எங்கேயும் வந்து ஷிப்ஸ் வரும். ஷிப்ஸ் வந்து இப்போது சீக்கிரம் வந்துடும். ஆல்ரெடி பேசி முடிச்சாச்சு. வந்தோடனே அந்த அப்டேட்டும் உங்களுக்கு போடுறோம். அதே போல் நம்ம பசங்களுடைய பேர்களையும் வந்து தயார்படுத்தி சொல்கிறேன், சரிங்களா? அதுவும் தெரியணும்ல, அதுக்காக சொல்கிறோம். இவர் நம்ம வீட்டு செல்ல பிள்ளை ஷேக். இவர் வந்து ஷேக்கு. இவர் பேர் வந்து அகமது. நல்ல அருமையானவன், நல்ல குண்டூர் ப்ரீடு. இவர் பேர் வந்து மீரான். நல்ல அருமையான குட்டி. இவங்க சின்ன பிள்ளை வந்துருக்காங்க, நாட்டுக்குட்டி. நல்ல பல்லு போடலை, அருமையான குட்டி தான் இவங்க. இவர் வந்து கோங்கு, கர்நாடகா ப்ரீடு. இவர் பேர் வந்து சொல்ல மறந்துட்டேன். இவர் பேர் வந்து ஈசா. இவர் பேர் உமர். இவர் மார்ஷில்லா குட்டி, அருமையான குட்டிங்க. இவர் வந்து சுல்தான், தி வாரியர் சுல்தான். இவர் பேர் வந்து சுலைமான். இவர் நல்ல அருமையான குட்டிங்க. நல்ல நோஸ் வந்து நல்ல ஒயிட்டு. இவர் கூப்பிட்டோன்னே திரும்பி பார்க்குறான். இவர் வந்து இஸ்மாயில், நம்ம இப்ராஹிம் நபியோட மகனார் பேர் இஸ்மாயில். இவருக்காக வந்து குர்பான் கொடுக்க வச்சாங்க, அதனால் இவருக்கும் அதே பேரை வச்சாச்சு. இவர் பேர் வந்து ஹசைன். பார்த்தா தெரியும், நல்ல ப்ரீடு. கொஞ்சம் நாஸ்தியாக இருக்கான், மழைனால கொஞ்சம் குளிப்பாட்ட முடியாமல் வச்சுருக்கோம். குளிப்பாட்டினா நல்ல தோரணை அழகுமையாக இருப்பான். இவர் பேர் வந்து இஷாக். இவர் இஷாக். இவர் பேர் மூசா, நல்ல குட்டி. இவர் பேர் வந்து ஹுசைன், நல்ல அருமையானவன். இப்போ எல்லாத்தையும் அறிமுகப்படுத்திட்டோம். நெக்ஸ்ட் குட்டிங்க வரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.